என்னடா நடக்குதுங்க? நல்லா இடுப்ப வளைச்சு நெளிச்சு ஆடணும். என்ன ஹலோ மக்களே, வெல்கம் பேக் டு நம்ம சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் தேங்க்யூ. நம்மளோட போன வீடியோவில் நாங்கள் எங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம், நாங்கள் ஸ்விம்மிங் பூலில் பண்ண அட்டகாசங்கள் இதெல்லாம் தனியாக ஒரு வீடியோ வருதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? என்னது, இன்னும் அந்த வீடியோ பார்க்கலையா? மேலே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி உடனே பார்த்துருங்க. ஹாய் கைஸ், ஃபைனலாக கோவா ரீச் ஆகிட்டோம். கோவா ரீச் ஆகிட்டு நாங்கள் சோல் கனெக்ட் ஒரு ஹோட்டலில் எடுத்துருக்கோம். அதில் எங்கள் நம்பர் வந்து 207. லெட்ஸ் கோ இன்சைட் த ரூம். எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா பயங்கர பெரிய ரூமு. அதில் பார்த்தீங்கன்னா நல்லா குட்டி பிள்ளோட பர்ஃபெக்டாக ஒரு ரூம் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் வேறு லெவலில் இருக்குது. பட் என்னன்னா லைட்டாக இந்த கிளைமேட்டுக்கு மழை பெய்யறதா கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. பட் இருந்தாலும் வந்து என்ஜாய்மெண்ட்டை மிஸ் பண்ணக்கூடாதுக்காக கண்டிப்பாக ஸ்விம்மிங் பூலில் பிடிக்க போகிறோம். எங்களுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பேஸ் இருக்குது. ஆனால் இது தண்ணி வருஷம் ஒழிஞ்சுக்கலாம். செய்யறதையும் செஞ்சுட்டு ஒன்றும் இல்லைன்னு சமாதானம் வேற படுத்திட்டு இருக்காங்க. இதுதான் நம்ம ரூமோட வியூவும் பிளசண்டாக இருக்குது, கிளைமேட்டும் பிளசண்டாக இருக்குது. இந்த ஜோன் கனெக்ட்டுங்கிற ப்ராப்பர்ட்டி பாரா ரோட்ல இருக்குது. அதாவது கேலங்கூட்லேருந்து 4 to 5 கிலோமீட்டர்ஸ் கொஞ்சம் உள்ள தள்ளி இருக்குது. ரேட்ஸும் ஆஃப் சீசனுங்கிறதுனால கொஞ்சம் அஃபோர்டபுளாக தான் இருந்தது. இதுதான் அந்த ப்ராப்பர்ட்டியோட ரெஸ்டாரண்ட். நம்மளோட டே 1க்கான ஸ்கெட்யூல் முடிச்சுட்டு ஹோட்டலுக்கு வந்த உடனே எல்லாரும் போய் ஸ்விம்மிங் பூலில் போய் குதிச்சிட்டோம். இதில் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர் என்னன்னு தெரியுங்களா? மணி 7-7:15 ஆனாலுமே அங்கே இருட்டவே இல்லை. எங்கடா நம்ம ஹீரோவை காணமேன்னு தேடிக்கிட்டு இருந்தா ஒரு மாசான என்ட்ரியை கொடுத்தது மட்டும் இல்லாம ஒரு டூயட் சாங் பார் ரெடி ஆயிட்டார். என்னடா நடக்குதுங்க? போறாம பிடிச்சாங்க. எங்களை பிரிச்சு விட்டது மட்டும் இல்லாம ஒரு டைலாக் வேற. நில்லு, நல்லா இடுப்ப வளைச்சு நெளிச்சு ஆடணும். என்ன அரா நம்மளோட லைஃப் ஆஃப் DJ ReY சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for watching. See you in next video.